ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்க ராஜாலி பேர்ட்ஸ் பார்க். நான் வந்து என் தம்பி வந்து சொல்லணும்னா புதுசாக இங்கே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இது வந்து எங்கே இருக்கு அப்படின்னா பேரரசன் கரிகால சோழன் நடைபாதை. ஆக்சுவலாக இந்த நடைபாதை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக தஞ்சாவூர் பெரிய கோயில் ஆப்போசிட்டில் தான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் வந்து இங்கே நடந்து வந்துடலாம். ஸோ இங்கே 2 வீலர் பார்க்கிங் வந்து இருக்குது. இது வந்து இப்போ டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேஸாக வந்து போயிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. டைமிங் வந்து 8:30லேருந்து 5:30 வரைக்கும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 ஃபார் அடல்ட்ஸு. ஸோ வந்து சின்ன குழந்தைங்கலாம் பார்த்தா 10 ரூபா வாங்குறாங்க. எல்டர்ஸ்க்கு வந்து ஒரு 20 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க. பேர்ட்ஸை எதுவும் வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, ஃபுட்டெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு போகாதீங்கன்ட்டு. அன்பில் பொய்யாமொழி தான் இந்த பார்க்கை வந்து ஓப்பன் பண்ணியிருக்க எம்பி. ஸோ உள்ளே போனோன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. எதுக்கு அப்படின்லாம் தெரியல. ஸோ அதை வச்சுட்டு இருக்கும்போது தான் தெரியுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸுக்கு வந்து நம்மளே வந்து கொடுக்கலாம் ஃபுட்டெல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 பெரிய ஈமுக்குழி வந்து உள்ளே வந்தோன்னா எல்லாரையும் வான்னு கூப்பிடுது. அதோட ரியாக்ஷன்லாம் பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இப்போ காலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக இருந்தது. ஸோ நம்மகிட்ட டேரெக்டாகவே ஆரம்பிச்சு நம்ம செல்ஃபோனை நோக்கி வந்து பார்த்து அது ஃபுட்டு நினச்சிச்சு போல அப்படியே நவுந்து நின்று ஓரமாக வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இங்கே ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து போனது பார்த்தீங்கன்னா 3 o'clock மேலே. அதனால் வந்து எல்லோரும் சொல்லிட்டாங்க சீக்கிரமாக உள்ளே போயிட்டு வாங்க, இல்லைனா வந்து உங்களால் நிறைய இடம் பார்க்க முடியாதுன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பேர்ட்ஸ் வந்து கூட்டில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம சென்னையில் வந்து பறந்துட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம பொறுக்கி பறவைன்னு சொல்லுவோம், அதுவும் ஒன்றா வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் மீதி ஒரு 4-5 பேர் வந்துருந்தாங்க. பார்க்க வந்து செம்மையாக இருந்தது. பட் டைம் வந்து ரொம்ப இல்லாதனால நம்ம வந்து உள்ளே என்ட்ரி ஆக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா 2 செல் இருக்குது. அந்த 2 செல்லு தான் இருக்குல்ல இங்கே ரொம்ப அட்ராக்டிவான பிளேஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு செல் இது தான். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன பறவைகள் வந்து இருக்குது. உள்ளே போனோன்னா நம்மகிட்ட வந்து கொஞ்சம் ஃபுட்டு வந்து தராங்க. ஸோ இந்த ஃபுட்டை வச்சுருந்தீங்கன்னா இந்த பறவைகளுக்கு வந்து ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ராஜாலி டிக்கெட் வாங்கணும் இல்லையா பேர்ட்ஸ் பார்க்குக்கு, அதை வந்து இவங்ககிட்ட காமிச்சா அவங்க வந்து டிக்கெட் வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து தராங்க. அந்த 150 ரூபா டிக்கெட் வாங்கணும் இல்லையா, அந்த டிக்கெட்டை காமிச்சோன்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் ஃபுட்டை கொடுத்து உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ அந்த ஃபுட்டை வச்சுருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக பறவை வந்து நம்மக்கிட்ட வந்து அழகாக வந்து உட்காந்துருக்கு. அந்த அளவுக்கு வந்து இவங்க ட்ரெயின் பண்ணியிருக்காங்க போல். கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 500 பறவை இருக்குதுன்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக பேர்ட்ஸோட ஸ்மெல் வந்து காற்றுல வந்து பரவிந்தது. ஸோ உள்ளே போனோன்னா பார்த்திங்கன்னா அந்த சவுண்டே வந்து அல்டிமேட்டு. நான் வந்து உள்ளே என்ட்ரியாக ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் சைடில் என்ன நடக்குதுன்ட்டே மறந்துட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு பேர்ட்ஸ் வந்து கலர்ஃபுல்லாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 100 வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்மாலராகவே நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்திருந்தாங்க. நான் பண்ண தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து வீக்கெண்டில் வந்து போயிட்டேன். ஸோ வீக்கெண்டில் போயிட்டேன். ஸோ வீக்டேஸில் நீங்கள் போனீங்கன்னா வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் பேர்ட்ஸ் இன்னும் அதிகமாக நம்ம கையில் வரும்னு வேறு சொல்லியிருந்தாங்க. ஸோ கையை வந்து ரொம்ப நேரம் நிற்க வச்சு பார்த்திங்கன்னா கை வலியே வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10-15 பறவை வந்து இருந்தது. நம்மளால் அனுப்பவே முடியல. அவங்க மொத்தமாக சாப்பிட்டு தான் போகிறாங்க. ஸோ ஒரு பக்கம் வீடியோ எடுத்துக்க, இன்னொரு பக்கம் வந்து அந்த பறவைகளே வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டமாக வச்சுக்கிட்டு பீரோ தூக்குறவங்க மாதிரி என் கையை வந்து ரொம்ப நேரமாக வச்சுட்டு இருந்தேன். ஸோ பசங்களாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு செல்லாம் அப்போ வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க. இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா ஹென் அந்த மாதிரி வகைகள் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஸு, சைனீஸு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஆஸ்திரேலியன் பேர்டு, இது எல்லாமே வந்து ஒரு 5-6 வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே பார்க்க வந்து பார்த்தா அழகாக இருந்தது. அதில் எஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா சைனீஸ் தான். ஸோ இந்த சைனீஸ் பேர்டில் என்னெல்லாம் ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா கோல்டன், அப்புறமா வந்து ப்ரௌன் கலராக வந்து ஒரு பேர்டு வந்து இருந்தது. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்தாலுமே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு ஒரு மாதிரி உருண்டாக ஆரம்பிச்சிட்டாரு. அவரை நம்ம வீடியோ ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறோம், அப்படியே கீழே உட்காந்து எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் தலைவர் வந்து சுத்தமாக நம்ம வந்து டைமே கொடுக்கல. இப்போ பாருங்கள் எவ்வளோ கோவம் வருதுன்னு பார்த்துங்க இந்த பேர்டுக்கு. ஸோ இது வந்து சைனாவில் வந்து வெஸ்டர்ன் கோல்டன் பேர்ட் மாதிரி ஏதோ பேர்ட் போட்டிருந்தாங்க. ஸோ செம்மையாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனால் இதை மட்டும் தனியாக ஒரு வீடியோ எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பின்னாடி போனீங்கன்னா இவங்க 2 பேர் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. சரி ஓகே பேர்ட்ஸ் இவங்க வச்சிருக்க டிரான்சாக்ஷனே வந்து அல்டிமேட். உள்ள என்ட்ரியானா பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஈமு கோழி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன செல்லு. அந்த செல்லை முடிச்சோன்னா பார்த்திங்கன்னா ஒரு 100-200 பறவை இருக்க செல்லு. அழகாக அதை முடிச்சோன்னா அந்த ஹென் வகைகள்லாம் வந்து அப்படியே லைனாக வச்சிட்ட அப்புறமா டக்கை வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா பறவை வந்து முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து என்ன செக்ஷன் அப்படின்னு வச்சிங்கன்னா 4 கால் இருக்க சின்ன சின்ன உயிரினங்கள். ஸோ என்னென்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டேன், ரேபிட் வந்து இருந்தது. ஸோ ரேபிட்டை வந்து இவ்வளோ க்ளோஸ்அப்பாக இருந்த காட்டு முயலும் வச்சுருக்காங்க, நார்மல் முயலும் வச்சுருக்காங்க. அது வந்து வெரைட்டி ஆஃப் வந்து ரேபிட்ஸ் இருந்ததுனால சின்ன பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டை சுற்றி நின்ட்டாங்க. இவர் நம்ம கேமராவே நம்ம எடுத்துன்னு வரல. ஸோ நம்ம பக்கத்தில் வந்தாலே பார்த்தோன்னா நல்லா மோந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்க ஃபுட்டெல்லாம் பார்த்துட்டு இங்கே இருக்க மக்களாம் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து விளாட்றாங்க. எஸ்பெஷலாக குழந்தைங்கலாம் கூட்டு வந்தீங்கன்னா அவங்களாம் வந்து கூட்டினே போக முடியாது. இந்த இடத்துலேயே கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 1 hour மேலே ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம டாட்டா ஐஸ்லாம் ஒரு பக்கம் இருந்தது. அதுக்கு முன்னாடி இந்த எலி. ஸோ எலியும் வந்து ஒரு பக்கம் வந்து வச்சுட்ருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கிச்சு கிச்சுன்னு சவுண்டு. ஸோ
இங்கே எந்த பக்கம் போனாலும் உங்களுக்கு வந்து யார் இருக்காங்களோ அவங்களோட ஸ்மெல் வந்து நல்லாவே வந்து வருது அப்படி தான் சொல்லலாம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஸ்பீஷிஸ் கிட்ட தான் வந்து ஒரு 20 வகை கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன் எலி. என்னால் வந்து சரியாக வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ இவங்க வந்து ஒரு 100 பேர் போட்டு மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப கஷ்டம்தான், ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஸ்மெல் ஹெவியாக இருந்தது. இவர் பார்த்திங்கன்னா வந்து கீரிப்புள்ள. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஓரமாக உட்காந்துங்கன்னா எதுக்குமே அசராமல் என்ன பண்ணாலும் நீங்கள் பண்ணுங்கடா, நான் போய்ட்டு உட்காந்துட்டு பண்ணால் உட்காந்துருக்கேன். இந்த சின்ன பையன் போய் தொட ட்ரை பண்ணால் தொடாதா எதையும் சொல்லி அவனை அப்படியே அமுச்சு விட்டேன். ஏன்னா இவங்க போட்டிருக்க கண்டிஷனு எந்த பிராணியும் வந்து தொடாதீங்கன்ட்டு. பெரிய செல்லு இருக்கா, இதுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து பின்னாடி ஒரு 70 தேட்டர் இருக்குது. அந்த 70 தேட்டர் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து மியூசியம்குள்ளே இருக்குது. ஸோ போகலான்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக டிக்கெட் வந்து வாங்கணும். அது வந்து 75 ருபீஸ் வந்து டிக்கெட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மியூசியம் உள்ள போகலான்னு பார்த்தோம், அது வந்து டைம் அதிகமாக இல்லை அப்படின்றதுனால நாளைக்கு போகலான்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பெரிய செல்லுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இங்கே இருக்க எந்த செல்லுக்குள்ளே என்ட்ரி ஆனாலும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 150 ருபீஸ் டிக்கெட் வாங்கினீங்களே, அது ஷோ பண்ணால் தான் இவங்க வந்து உங்கள்கிட்ட ஃபுட்டு கொடுப்பாங்க. அப்போ தான் உங்களால் 1 என்ட்ரி வந்து ஆக முடியும். ஸோ இந்த டிக்கெட் வச்சு உங்களால் ஒரு என்ட்ரி தான் உள்ளே போக முடியும். அந்த ஃபுட்டுக்காக வேணும்னா நீங்கள் வெளியே வந்துடணும். இங்கே இருக்க பேர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பறவைகள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் வித் கேர் தான். ஸோ நீங்கள் யாரும் தொடக்கூடாது. ஸோ அப்படியே அவங்க வந்து நம்மளை வந்து சாப்பிட்டு அவங்க நம்ம கையில் வந்து எடுத்து சாப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ நானும் என் கசினும் போயிருந்தோம், ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணேன். என் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பேர் வந்து உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் பின்னாடி ஒருத்தன் வந்து கழுத்தில் வந்து உட்காந்தான் பாருங்கள், டார்ச்சர் பண்ணி எடுத்துட்டான். கழுத்தில் ஏதாவது ஃபுட்டு கிடைக்குமா அப்படின்னு போட்டு கடிக்க ஆரம்பிச்சிட்டான். என்னால் வந்து முடியல. ஸோ கையை வந்து வச்சு கை வலி தான் வந்து ஜிம்முக்கு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆரம்பிச்சிச்சு. அப்புறமா அவர்கிட்ட சொன்னோன்னு தான் அவர் வந்து தெத்தி விட்டார். கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 hours ஆச்சு. சத்தியமாக சொல்கிறேன், வெளியே இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. ஸோ எனக்கு வந்து டிஃப்ரெண்ட் வேர்ல்டில் இருக்க மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் இடம்லாம் பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூரில் தான் பார்த்துருக்கேன். பட் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ சின்ன பசங்களாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிருப்பாங்க. அங்கே இருக்க பசங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக வந்து பேர்ட்ஸ் கூட வந்து விளையாடிட்டு இருந்தாங்க, என்ஜாய் பண்ணிருந்தாங்க அவங்க டைமையும். ஸோ பார்த்தீங்கன்னா இவங்களாம் வந்து எந்திரிச்சா போல அந்த ஃபுட்டெல்லாம் காலியாகிற வரைக்கும் நல்லா நம்ம கையிலேயே உட்காந்து நல்லா ரெஸ்ட் எடுத்து தான் அவங்க போகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே நெக்ஸ்ட்டு மற்றவங்க கையில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தா அங்கேயும் வேறு டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸாக தான் இருந்தது. ஸோ ரெட் கலராக ஒருத்தர் வந்து மரத்து மேலே உட்காந்தாரு. இவர் பார்த்தீங்கன்னா இவர் கீழே இறக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு முன்னாடி அங்கே இருக்க ஒரு 10-15 பறவை அங்கே இருக்க செல்லை சுற்றி வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 16 கிரவுண்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆளாக கரெக்டாக வந்து வெளியே விட்டுறாங்க, ஏன்னா பறவை வந்து எஸ்கேப் ஆகிடும் அப்படின்ற கண்டிஷனுக்காக. ஸோ அவங்களாம் ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேர் தயவுசெய்து வெளியே போகாதீங்கன்னா என்னையும் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. ஸோ சில பறவைகள் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க ரொம்ப சண்டை போடுறாங்க போல இருக்குது, என்ன விஷயம் வந்து தெரியல. ஸோ இவங்களெல்லாம் பார்த்துட்டு வெளியே போகலான்னு சொல்லிட்டு நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே இருக்க பேர்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபாரின் பேர்ட்ஸ் தான் நினைக்கிறேன், ஏன்னா இதில் இவ்வளோலாம் நான் வெரைட்டி பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவாங்க. வர டைம் அப்படின்றது பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து வாங்க, அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு 2 o'clock வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அப்படி வந்தால் தான் உங்களால் 6 o'clock எல்லா இடத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க முடியும். அது வந்து வீக்கெண்டில் வராமல் வீக் டேஸில் வந்தீங்கன்னா செம்மையாக வந்து நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான ப்ளேஸு. காலைல வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோயில் போய்ட்டு அப்படியே ஆப்போசிட் வந்தீங்கன்னா உங்கள் ஃபுல் டைம் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்புறமா இந்த செல்லை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். இதுக்கு முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா ரேபிட் வந்து ஒரு 100 கிட்ட இருக்குது. நீங்கள் ரேபிட்டுக்கும் வந்து ஃபுட்டு வந்து ரேபிட் இதுக்கெலாம் வந்து ஃபுட்டு கொடுக்கலாம், எந்த சார்ஜுமே கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இலையை கொடுத்து நம்மக்கிட்ட வந்து ரேபிட் ஃபுல்லாக அமுச்சு விட்டாங்க. இந்த கூண்டில் இருக்க ரேபிட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சு அங்கே வந்து உட்காந்தாலே எல்லாம் வந்து சாப்பிட வந்துடுது. ஸோ பட் இங்கெல்லாம் நீங்கள் என்ன ஒரு பிரச்சனை வந்து எதையும் தொடக்கூடாது. ஸோ அவங்களே வந்து தான் நம்மகிட்ட வந்து சாப்பிடுவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலு. இவர் வந்து பார்த்திங்கன்னா நின்றுட்டே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இங்கே வந்து ஒரு 100 பேருக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸுக்கு தான் வந்து ரெக்கமெண்டட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெரியவங்களோட குழந்தைங்களை கொண்டு வந்து வேறு லெவலில் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே பார்த்தா டாக்ஸ் வந்து இருந்தது. ஸோ இங்கே வந்து ஒரு 3 to 4 டாக்ஸ் வந்து இருக்குது. இது வந்து பீகிள் அப்படின்ற ஒரு ப்ரீட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துக்கு மட்டும் யாருமே உள்ளே வரல, என்ன மேட்ருன்னு தெரில. பட் நம்ம வந்து உள்ளே போயிட்டோம். இவங்க 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து விளையாட்டுருக்காங்க. இது வந்து ஒரு யூகேல இருக்க நாய் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு பெட் அனிமல் வந்து ரொம்ப ஜாலியான ப்ரீட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து நம்மளை கடிக்கலாம் மாட்டாங்க போல இருக்குது, 2 பேரும் அமைதியாக தான் இருந்தாங்க. ஸோ இவங்களோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா வந்து 10 to 12 kg இருக்குன்னு சொன்னாங்க. ஃபீமேல்னால் 8 to 10 இருக்கும். இது வந்து 12 to 15 years வரைக்கும் வந்து வாழும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சவுண்டு எல்லாம் இல்லாமல் ஜாலியாக வந்து இது கூட கொஞ்சம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா இந்த மாதிரி ஃபாரின் டாக்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம வந்து புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நீங்கள் வெளியே இருந்தீங்கன்னா 70 தேட்டர் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா மியூசியம் கிட்டே வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு தான் நம்ம வந்து 75 ருபீஸ் டிக்கெட் வந்து அடிஷ்னலாக கொடுத்து வாங்கியிருந்தோம். ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மியூசியத்தில் வந்து ஒரு ட்ரெயின் வந்து ரன் ஆகிட்டு இருந்தது.
ஸோ அது வந்து டிக்கெட்டாக அப்போல்லாம் நமக்கு வந்து சரியாக தெரியல. பட் 4-5 பேர் வந்து அதில் உட்காந்துருந்தாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்களாம் டாட்டா கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் ஒரே ஹாப்பி ஜாலியாக வீடியோலாம் எடுத்துகிட்டு ஸோ வந்து 7D தேட்டருக்குள்ளே என்ட்ரி ஆகலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன். பட் அவங்க போட்டிருந்த கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு. ஸோ இங்கே யார் யார் வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி லேடிஸ். இப்போ பாருங்கள், நம்ம வந்து டாட்டா கட்டிகிட்டு இருக்கிற அப்படியே வீடியோவும் ஷூட் பண்ணிட்டு இந்த ட்ரெயினை தாண்டி நம்ம உள்ளே போனால் வந்து 7D தேட்டர். டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 6 ஷோ ஓடுது. இந்த தேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரோட சிறப்புகள், ராஜராஜ சோழனை பற்றி. அடிஷ்னலாக பார்த்திங்கன்னா மழை பெஞ்சா நம்ம மேலே தண்ணிலாம் அடிக்குது, அதான் 7Dயோட ஸ்பெஷல் அப்படின்னு தெரிய வந்தது. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தால் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான எக்ஸ்பீரியன்ஸு உங்களுக்கு இந்த ராஜாலி பேர்ட்ஸ் பார்க்கில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை.